ப்ரோ இந்த தீபாவளிக்கு பிராண்டட் ட்ரெஸ் எல்லாம் வெறும் 500 ரூபாய் தரீங்களா? 500 எதுக்கு ப்ரோ? 350 மட்டும் கொடுங்க ப்ரோ. அடடா பரவாயில்லையே ப்ரோ. அப்ப எங்களுக்கு ஆஃபர் இல்லையா? எல்லாருக்கும் உமன்ஸ்க்குலாம் 200ல இருந்தே இருக்குங்க. நம்ம எம்ஸ் ரோட் கேஷ் அண்ட் கேரியில என்டையர் ஃபேமிலிக்கு தேவைப்படுற பிராண்டட் ட்ரெஸ்ஸஸ் உமன்ஸ் கிட்ஸ் மென்ஸ்னு சொல்லிட்டு எல்லாம் பெரிய பெரிய பிராண்டையும் உங்ககிட்ட இருக்குங்க. என்டையர் ஃபேமிலிக்கு தேவைப்படுற பிராண்டட் ட்ரெஸ் ரொம்ப ரேட்டு கம்மியா அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப யூனிக் கலெக்ஷன்ஸ்லாம் நிறையவே இருக்கு. மென்ஸ் ஷர்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 350 இருந்து ஹையஸ்ட் 800 rupees தான். டி-ஷர்ட்லாம் பார்க்கவே ரொம்ப யூனிக்கா இருந்துச்சு. நிறைய பிராண்டட் இருக்கு. AX, US Polo, Zara, H&M ன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பிராண்டட்லாம் இருக்கு. டி-ஷர்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 350 இருந்து ஹையஸ்ட் 800 rupees தான். அதே மாதிரி கிட்ஸுக்கு 1 year பேபில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸ்டார்டிங் 150 இருந்து ஹையஸ்ட் 500 rupees தான். எக்கச்சக்கமான டி-ஷர்ட், ஷர்ட், பேண்ட், ஜீன்ஸ் கலெக்ஷன்ஸ் குமிச்சு வச்சிருக்காங்க. பார்ட்டி வேர், ஃபங்க்ஷன் வேர் சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு பேபிஸ்க்கு நிறைய கோட் ஷூட் எல்லாமே வச்சிருந்தாங்க. லேடிஸ் டாப்ஸ் எல்லாம் ஜஸ்ட் 200 இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதுவே பிராண்டட் தான். இன்னும் வெயிட் பண்றீங்க? நம்ம எம்ஸ் ரோட் கேஷ் அண்ட் கேரியில மறக்காம பை பண்ணுங்க. பை பண்ற எல்லாருக்குமே லக்கி டிரா இருக்கு. எழுதி போடுங்க. ஃப்ரீயா ஃப்ரிட்ஜ் அண்ட் வாஷிங் மிஷின் அள்ளிட்டு போங்க.